ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. சனி வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. அதனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன் நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவா சிம்ம ராசிக்காரங்க கௌரவமா இருப்பாங்க. நீதி நேர்மையோட வாழ ஆசைப்படுவாங்க. அப்படியே வாழ்ந்தும் காட்டுவாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு சனி 7ல இதுவரைக்கும் வக்ரமா இருந்தாரு. 9ல குரு இருக்கிறாரு. அது நல்ல விஷயம். ஆக குரு 9ல இருந்தா நல்லது. எப்படி சொல்லுவாங்க? "அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி, ஓடி போனவனுக்கு 9ல குரு" அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு 9ல இருக்கிற குரு உங்க ராசியையே பார்ப்பார். ஆக இது ஒரு நல்ல காலம். அங்க இருந்த அந்த குருவ ராகு வந்து பார்த்தீங்கன்னா, சரியான விதத்துல செயல்பட விடாம முடக்கி போட்டிருந்தார். அந்த ராகுவும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப பெயர்ச்சியாகி 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 8க்கு வந்தது நல்லதா அப்படின்னு சொன்னா, நல்லது இல்ல. ஆனாலும் குருவோட சுப பார்வை உங்களுக்கு நன்மையைச் செய்யும். பொதுவா கண்டச்சனி அப்படின்றது இப்போ நேர்கதியில போகுது. கண்டம்னா என்னங்க? கழுத்து. கழுத்துல தொங்குறது தாலி. அப்போ மாங்கல்ய பலம் குறைவு. அப்ப எப்படி எடுத்துக்கணும்? கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கவனமா இருக்கணும் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம். அப்ப கூட்டுத் தொழில், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், ஆரோக்கியத்துல குறைபாடு வர்றது. அதனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணும். கணவன் மனைவிக்குள்ள பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா, நிதானமா பேசணும். விட்டு குடுத்து பேசணும். இதெல்லாம் நீங்க பார்த்துக்கணும். ஆனா குருவோட சப்போர்ட்டு உங்களுக்கு தொழில்ல முன்னேற்றத்தையும், பதவி உயர்வையும், புரமோஷனும் தரும். ஆக 2ஆம் இடத்துல இருக்கிற கேது வாக்கு தோஷத்த தரும். ஆக கண்டச்சனியும் இத செய்யுது. 2ஆம் இடத்துல குருவும், அதாவது கேதுவும் இத செய்யுது. அதனால கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். கல்யாண வயசுல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, திருமண தடை ஏற்படுங்க. தள்ளி தள்ளி போகும். இவரு போய் பார்க்குற பொண்ணுக்கு, மாப்பிள்ளைக்கு திருமணம் ஆயிடும். இவருக்கு தள்ளி போகும். உடல் அசதி, சோம்பல் இதெல்லாம் இருக்கும். தந்தையோட வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உறவே பகையாகும். வண்டி வாகனம் பழுதடையும். இந்த சமயத்துல தான் திரும்ப திரும்ப வண்டி வாகனம் பழுதடையும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப தான் சரி பண்ணியிருப்பீங்க. அடுத்த வாரம் பார்த்தா ஏதோ ஒரு சின்னதா வந்து ஒரு கோளாறுன்னு வரும். அங்க போனா அவரு வந்து என்ன பண்ணுவாரு, "இதுவும் போயிடுச்சு. இத சேர்த்து மாத்துங்க" அப்படின்னு சொல்லுவாரு. ஆக இதெல்லாம் கண்டச்சனியினுடைய அமைப்பு. இந்த தீய பலன்கள் குறையறதுக்கும், குருவோட அருள் உங்களுக்கு பரிபூரணா கிடைக்கிறதுக்கும், ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவான வணங்கி வழிபடுங்க. இப்படி செய்யறதுனால போட்டித் தேர்வுல யாராவது கலந்துருக்க மாரி இருந்தீங்கன்னா, அவங்களுக்கும் வெற்றியைத் தரும். ஆக சிம்ம ராசிக்காரங்க சனியுடைய வக்கர காலத்துல கவனமா வார்த்தைகள பிரயோகப்படுத்துங்க அப்படின்றதே உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். அதே சமயத்துல குரு 9ல இருக்கிற வரைக்கும், நீங்க கவலையே படத் தேவல அப்படின்ற விஷயத்தையும் இங்க சொல்ல வேண்டியிருக்கு. நன்றி.